ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்லாம் அலைக்கும். இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா தொடர்ந்து இருமலுக்கான ஒரு ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்க அப்படின்னா மிளகு தூள். இது வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதோட நம்ம வந்து தேன் இருக்குல்ல, அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கையால் நம்ம நாக்கில் தொட்டுட்டு வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இருமல் வந்து கண்டிப்பாக க்யூர் ஆகும். இது பார்த்திங்க அப்படின்னா 3 வேளை பண்ணணும். ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா காலையில், மத்தியானம், நைட்டு அப்படின்னு 3 வேளை நீங்கள் வந்து செஞ்சுட்டு ஒரு அரை டம்ளர் நல்லா வெதுவெதுப்பான ஒரு தண்ணி வந்து நம்ம குடிச்சிட்டோம் அப்படின்னா நல்லாவே கேட்குது. ஏன்னா இந்த ரெமெடி வந்து நான் ட்ரை பண்ணதுனால சொல்கிறேன், எனக்கு நல்லாவே கேட்டுச்சு. அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ்.